வெல்கம் டு பேரறி மீடியா. நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் வத்ரா பக்கத்தில் இருக்கிற ஒரு அழகான ஒரு குட்டி கிராமத்தில் இருக்குங்க. இந்த கிராமம் அவ்வளோ அழகாக பச்சை பசேன்னு இருக்குது. என்ன கிராமம்னு பார்த்தீங்கன்னா இளநைக்குளம். இளநைக்குளத்துலேருந்து சொரக்காப்பட்டிக்கு போகிற வழியில் புலிக்குத்தி மண்டபம்னு சொல்லி அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது. இந்த மண்டபத்துக்கு எப்படி பேர் வந்துச்சு, எதுக்காக இந்த மண்டபம் கட்டப்பட்டது, இப்போ இந்த மண்டபம் என்ன நிலைமையில் இருக்குது, எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் தெரியப்படுத்துன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் புலிக்குத்தி மண்டபத்துக்கு முன்னாடி நின்று தாங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மண்டபம்னு இந்த ஊர் பொதுமக்களால் சொல்கிறாங்க. சரி, இப்போ வாங்க நம்ம மண்டபத்துக்குள்ளே போகலாம். எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த காலத்தில் எவ்வளோ நுணுக்கமாக கட்டியிருக்காங்க கல்லை வச்சு பார்க்கலாம் வாங்க. இந்த மண்டபத்தை அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து அவ்வளோ அழகாக பார்த்து நுணுக்கமாக வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற தூண்கள் எல்லாமே வந்துட்டு கல்லுதே. இந்த கல்லில் அவ்வளோ அழகாக நுணுக்கமாக வந்துட்டு பண்ணியிருக்காங்க. சிற்பங்கள் வந்து லிங்கன் சிற்பம்லாம் பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மேலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாமே வந்துட்டு கல்லுதே. ஒவ்வொன்றா அடிக்கி அவ்வளோ அழகாக சூப்பராக வந்துட்டு பண்ணியிருக்காங்க. கீழே பாருங்களேன், இது என்னன்னு தெரியுதா? தாயக்கட்டை மாதிரி அந்த காலத்தில் ஒரு விளையாட்டு மாதிரி அவங்களையும் வந்து கல்லால் இந்த கல்லை வந்துட்டு செதுக்கி எப்படியோ செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்தில் செதுக்கி அவ்வளோ அழகாக அந்த காலத்தில் எல்லோரும் சுற்றி விளாண்டுருப்பாங்க போல். இன்றைக்கி இந்த மண்டபம் வந்து ரொம்ப பாழடைஞ்சு இருக்குங்க. மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் கட்டினது, அந்த காலத்தில் இருக்கிற முன்னோர்கள் கட்டினதுன்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் கட்டின கோயிலாக இருக்கட்டும், கட்டிடமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு கண்டிப்பான முறையில் பாதுகாக்கணுங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு கிடக்குன்னா அது இந்த ஊருடைய வளர்ச்சியோ இல்லை என்னமோ தெரியலை. ஆனால் ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருக்குது பார்க்கவே வந்துட்டு. இன்றைக்கி இந்த மாதிரியான மண்டபம் கட்டுறது உண்மையிலே ரொம்ப கஷ்டங்க. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. பாராட்டக்கூடிய விஷயம். ஒவ்வொரு சிற்பங்களையும் நுணுக்கங்களை பாருங்களேன், அவ்வளோ அழகாக செதுக்கி கல்லையே செதுக்கி ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இருக்கிற ஊர் பொதுமக்கள் எல்லா பேருமே வந்து அந்த காலத்தில் தங்கின ஒரு மண்டபமாக இருந்துச்சு. அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஊரில் ஏதாச்சும் வெள்ளமாக இருக்கட்டும், எல்லா பேருமே அந்த காலத்தில் இங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே இங்கே வந்து தங்குனாங்களா அந்த காலத்தில். அப்படி ஒரு வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. முன்னோர்கள் கட்டினது அதை வந்து நம்ம தான் வந்துட்டு பாதுகாத்து வைக்கணும். அப்படி ஒரு எண்ணம் கூட இல்லாமல் ஒரு சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க. சின்ன சின்ன செங்கலை வச்சு அந்த காலத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்களை கூப்பிட்டு எவ்வளோ அழகாக அந்த மண்டபத்தை கட்டியிருப்பாங்க, யோசிச்சு பாருங்களேன். ஆனால் இப்போ இந்த நிலமையில் இருக்குன்னா கஷ்டமாக இருக்குங்க நிஜமாலே. இங்கே பாருங்கள், கல்லுக்கு மேலே கல்லாக, அதாவது ஒவ்வொரு கல்லாக அடிக்கி எவ்வளோ அழகாக வந்துட்டு செவரை வந்துட்டு அமைச்சிருக்காங்க கல்லாலேயே. இப்போ இந்த மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு நடுக்கல் இருக்குங்க. அந்த நடுக்கலை போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இதேங்க நான் சொன்ன நடுக்கல். இந்த நடுக்கல்ல நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள்.
இந்த சிலையுடைய தோற்றம் ஒரு அரசர் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்துட்டு அரசர் இல்லை. இந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட நாங்கள் கேட்குறப்ப இது வந்துட்டு புலிக்குத்தி சாமி, அதாவது அந்த காலத்தில் இருந்த ஒரு சாமி அப்படின்னு சொன்னாங்க. இது ஃபுல்லாமே வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடருது. இது வந்துட்டு சதுரகிரி மலை ஃபுல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடருது. அந்த காலத்தில் இது ஃபுல்லாக அடர்ந்த ஃபாரஸ்ட்டாக இருக்குது, அதாவது அடர்ந்த காடாக வந்துட்டு அந்த காலத்தில் இருந்திருக்கு. அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு புலி வந்துட்டு இங்கே இருக்கிற ஊருக்குள்ளே வந்திருக்கு. வர்றப்ப இந்த புலிக்குத்தி சாமி பார்த்து அந்த புலியை வந்துட்டு கொண்டிருக்காரு. ஊர் பொதுமக்கள் எல்லா பேருமே வந்துட்டு இவருக்கு வந்துட்டு நன்றி சொல்கிறாங்க, கையெடுத்து கும்பிட்ற மாதிரி. பாருங்களேன், அது சிலை வடிவிலே இருக்குது. இந்த பக்கம் ஒரு நடுக்கல் இருக்குது. இந்த நடுக்கல்லில் வந்துட்டு இந்த ஊர் பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்துட்டு அரசர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மையா இல்லை பொய்யான்னு வந்துட்டு சரியாக வந்துட்டு என்னால் சொல்ல தெரியலை. அவ்வளோ அழகா எவ்வளோ நுணுக்கமாக அந்த சிலையை வந்துட்டு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். புலிக்குத்தி மண்டபத்தை பற்றி இந்த உள்ளூர்காரவங்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? எப்படி அந்த மண்டபம் எந்த ஆண்டியா கட்டப்பட்டது? இது வந்து வெள்ளக்காரங்காலத்தில் கட்டியிருக்காங்க. இருக்கு, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இங்கெல்லாம் வர முடியாது. வனம் ஃபுல்லாக அந்த காலத்தில் அடர்ந்த ஒரு காடாக இருந்தது. காடு இது வந்து வனத்துக்குள்ளே இருந்திருக்காங்க. புலிக்குத்தியை வந்து புலியை குத்தி வந்து மடமாக வந்து இங்கனக்குள்ளே என்ன யார் செய்தது துப்பு நூம்பு தெரியலை. வந்து இது வந்து வெள்ளக்காரங்காலத்தில் கட்டினது நமக்கு தெரியும், சொல்கிறாங்க பெரிய ஆளுங்க. கிணறு இருந்துச்சு இதில், வந்து இதில் ஒரு திணி போல் உரக்கிணறு இருந்துச்சு. இந்த காடு பூரா இது கூட சேர்ந்த காடுதே நடந்த பூரா அக்னாவரத்துக்காரங்க அணுவும் சொல்லுவாங்க. பாதை இப்படித்தான் போச்சு, நேரம் இங்கேருந்து விட்டு போச்சு. பாதை பூரா தூத்து போச்சு, பாதையும் இல்லை ஒன்றும் இல்லை, ரோடை போட்டு இப்படி போய்கிட்டு இருக்கு. இதை யார் எந்த புண்ணியால் வந்து செமடுத்த போகிறாளா இறைவனுக்குத்தான் தெரியும். நம்ம என்ன செய்ய முடியும் சாமி? இப்போ நிறைய பேர் அந்த காலத்தில் இங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டு இந்த மண்டபத்தில் தங்கி போனதாக வந்து சொல்கிறாங்க. மண்டபத்தில் வந்து தங்கித்தான் போவாங்க. அங்கேருந்து சுந்தரங்கோயிலேருந்து மாவுத்தடியிலேருந்து இப்படியே வருவாங்க, வந்து போய்கிட்டு தான் இருப்பாங்க. வந்து சாமியார்கள்லாம் தங்கித்தான் போவாங்க. நேராக சாமியார் போய் எங்கே போவாங்க? அங்கே கூலப்புறம் மடத்துக்கு போவாங்க. இதுவே நமக்கு சின்ன பிள்ளையில தெரியும். வந்து 10 பேர் தங்கித்தான் போவாங்க. எத்தனை சாமியார், ஒரு சாமியார் கூட இங்கே அடங்கியிருக்கார். கரைச்சி விட்டு அன்னைக்கு ஆடி அம்மாசிக்கு வந்து கும்பிட்டு தான் போனது எனக்கு தெரியும். இன்றைக்கி இந்த மாதிரியான இடங்கள் வந்து ரொம்பவே வந்துட்டு அழிஞ்சிக்கிட்டே வருதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைபரை வியூஸ்க்கு அதுக்காக நான் சொல்லலை. இந்த மாதிரியான ஒரு இடம் இருக்குது. முன்னாடி வந்துட்டு முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மண்டபம் கட்டினாங்க, இங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள் வந்து தங்கிட்டு போனாங்க. ஆனால் இப்போ இந்த மண்டபம் இப்படி ஒரு நிலைமையில இருக்குது. அந்த ஒரு அடிப்படையில் நான் சொல்கிறேன், ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஓகேங்க, இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.